funky car. எங்களை யாரா காண்டாக்ட் பண்ணனும்னா www.AppulovesAppu.com. This is Captain. ரோட்ல போய் நம்ம ஓட்டலாம். ஒருத்தன் வந்துட்டு பெட்ஷீட் போட்டு வச்சுக்கிட்டாங்க. Nice car. வாங்க நீங்களும் வாங்க. Hi, hello, வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு our channel Appu loves Appu. ஸோ எல்லாரும் ஹெல்த்தியாக சேஃபாக பத்திரமா இருக்கீங்க நம்புறேன். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த பெல் பட்டனையும் அடிச்சிருங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு காரை வந்துட்டு மாடிஃபை பண்ண போகிறோங்க. கண்டிப்பாக வந்து தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, நம்மளோட டைட்டிலும் பார்த்துருப்பீங்க. மாடிஃபை பண்ண போகிறோம். இதை யார் வந்துட்டு மாடிஃபை பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே வந்து இந்த மாதிரி ஆள் வந்துட்டு யாரோட காருக்கும் மாடிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் கண்டிப்பாக முடியவும் முடியாது இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் வந்துட்டு. இது வந்துட்டு பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப புத்தி உள்ள லெவலான ஆட்கார் மட்டும். ஆமாம், எங்களை மாதிரி ஒரு சூப்பரான சீக்கிரம் சொல்லிட்டேன். நாங்கள் தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மாடிஃபை பண்ண போகிறோம். அதை ஜீனியஸ் வந்துட்டு நாங்கள் தான். எங்களை மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக கிரியேட் பண்ணவே முடியாது. யாருக்கா மாடிஃபை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் அப்பு லவ்ஸ் அப்பு சேனல், அதாவது எங்களுக்கு மேல் அனுப்புங்க. உடனே நாங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் இன்றைக்கி எப்படி வந்துட்டு மாடிஃபை பண்ணுறோன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. ஆர்வமாக இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு மாடிஃபிகேஷன் ஆரம்பிக்கலாம். Come on, let's go. அதான் இது என்கிட்ட ப்ளூ கலர் இருக்குது, என்கிட்ட க்ரீன் கலர் இருக்குது, இன்னும் கலர்ஸ் இருக்கு, அவன் பாக்கெட்லேயே இருக்குது. ஸோ இப்படி இருக்க காரை வந்து நாங்கள் எப்படி மாற்ற போகிறோன்னு வந்துட்டு பாருங்கள். ட்ரீஸா வந்துட்டு காரை வந்துட்டு தண்ணி இருக்க இடம்லாம் வந்துட்டு கொஞ்சோண்டு தொடச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம ஒட்டும்போது வந்துட்டு வேஸ்ட்டாக போச்சுன்னா அதனால தான். சரி, ஸோ ஃபஸ்ட் ரோவில் வந்துட்டு நம்ம பர்பிள்லேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்கள் கீழேருந்து ஓட்டிட்டு வாங்க. எங்களை யாராவது காண்டாக்ட் பண்ணணும்னா www.AppulovesAppu.com. அதில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க மாட்டோம். அதனால எங்களோட மெயில் ஐடிக்கு வந்துட்டு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நாங்கள் உடனே வீட்டுக்கு வந்துட்டு ஸ்பாட்டில் நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுப்போம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ். This is Captain Abhishek and Captain Avinash. ചാടകത്തെ ചവിട്ടി അഭിഷേക്, ചാടകത്തെ ചവിട്ടി. ட்ரீஸா எப்படி ஒட்டிருக்கான்னு பார்க்க வந்தேன். இந்த மாடிஃபிகேஷனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்கு. இவ்வளோ டேலண்ட் உங்ககிட்ட இருந்துட்டு இப்போதான் ஷோகேஸ் பண்ண முடிஞ்சிருக்குங்கிற ஃபீலிங்கில் நீங்கள் பெருமைப்படுறீங்க. ஆமாம், அப்படியா? ஆமாம், இந்த அளவுக்கு டிசைன் யாருமே பண்ணியிருக்கவே முடியாது இந்த உலகத்துலேயே. ஃபஸ்ட்டு அப்பு லவ்ஸ் அப்புல தான் சேனலில் தான் இந்த க்ரியேட்டிவிட்டி ஐடியா தான். ரோட்டில் போய் நம்ம ஓட்டலாம். ரோட்டில் என்ன பார்ப்போம், இவங்களே இப்படி பார்க்குறாங்க. ரோட்டில் எப்படி பார்ப்பாங்க தெரியாது. ஒட்டியாச்சா? பேபி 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 பேபி. ஓகே, முடிஞ்சிருச்சா மாடிஃபிகேஷன்? ஸோ ஒரு வழியாக எங்களோட மாடிஃபிகேஷன் முடிச்சாச்சு. வந்து பாருங்கள். கமான். நீங்கள் வந்துட்டு டெக்கரேஷனுக்கு வந்துட்டு பூ வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல, இந்த இதெல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ண தேவையில்ல. 5000 6000 அந்த மாதிரி செலவு பண்ணவே வேணாம். ஆமாம், எதுக்கு? கொஞ்சம் கிட்ட வாங்க கேமராமேன். 5000 6000 செலவு பண்ணி வந்துட்டு நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ண வேணாம். நாங்கள் வந்துட்டு 250 ரூபாய் தான் செலவு பண்ணோம். பார்த்தீங்களா இல்லையா? இன்னும் ஒரு 250. ஆமாம், இன்னொரு 250 ரூபாய் செலவு பண்ணால் கார் ஃபுல்லாக பண்ணிடலாம். எங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, எங்களோட கிரியேட்டிவிட்டி பார்த்தீங்களா இல்லையா?
funky car. யா இப்போ நம்ம இந்த காரை வந்துட்டு ரோட்ல ஓட்ட போறோம். எத்தனை பேர் ஏற்கனவே பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க, அது பரவாயில்ல. சோ இந்த காரை நம்ம வந்து உங்களுக்கு அசிங்கமா இல்ல, எனக்கு அசிங்கமா நம்ம காருக்குள்ள உட்காந்துங்களா யாருமே தெரியாது. இப்போ கார் எத்தனை வெளியே போகும்போது ஆளுங்க வந்துட்டு எப்படி பாக்குறாங்கன்னு நம்ம பார்ப்போம். That is our task. பாடி அவங்களுக்கு இந்த காரை பார்த்து பொறுக்கல, அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, அல்டிமேட்டா இருக்குன்னு நாங்களே சொல்லிப்போம். இந்த காரை வந்துட்டு யாரும் காப்பி அடிக்க கூடாது. எங்களோட இமேஜினேஷன் எக்ஸ்க்ளூசிவ் கிரியேட்டிவிட்டி எங்களோட கார் இது. எல்லாம் சிரிக்கிறாங்க. நம்ம வந்துட்டு ஒரு ரவுண்டு வந்து வெளியே போவோம். நம்ம வந்துட்டு கார் எப்படி போகுதுன்னு காட்டுத்தால ஆளுங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. வாங்க, நீங்களும் வாங்க. நீங்களும் எங்க கூட வாங்க. எனக்கு ரொம்ப எம்பாரஸ்ட். ஏறுங்க, சூப்பரா இருக்கும் சொல்லிட்டு ஒருத்தன் வந்துட்டு பெட்ஷீட் போட்டு மறைச்சிக்கிட்டாங்க. மூஞ்சி வந்து பெட்ஷீட் போட்டு மறைச்சிக்கிட்டா. இப்போ வெளியே இருக்கவங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். அந்த அவங்களே சிரிக்க பாருங்க, ஒரு அம்மச்சி நம்மளே பார்த்துட்டு இருந்தாங்க. வெளியே விண்டோ வழியா காட்டுங்க இல்ல. Nice car. Hi, you say. Hi bro. Hi. ஐயோ பாத்தீங்களா, ரோட்ல எத்தனை பேர் வந்து க்ளீன் பண்ண. அதுல வந்துட்டு பாதி ஸ்டிக்கர் வந்து காணாம போயிடுச்சு. அதனால தான் கடைசியா வந்துட்டு யாரும் பாக்கலன்னு நினைக்கிறேன். பாருங்க, பாருங்க ஸ்பைக்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. எப்படி இருந்தது? செம்மையா இருந்துச்சு. எல்லாரோட ரியாக்ஷனும் ஒரு சிரிக்கிறத பார்த்து எனக்கு செம்ம சிரிப்பு. ஐயோ, ரோட்ல எல்லாம் வந்துட்டு டிராஃபிக் உள்ள போனேன். ஏன்னா நம்ம பின்னாடி ஓட்டல இல்ல, பின்னாடி மேல எல்லாம் ஓட்டி இருந்தா கண்டிப்பா வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு பாத்துருப்பாங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. நாங்க 2 பேரும் மட்டும் தான் தெரியும். ஆனா இதுல ஹெல்ப் பண்ணது எங்களுக்கு வீடியோ எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு அபிஷேக் வந்துட்டு எடுத்து கொடுத்தேன். பாத்தீங்களா, திரும்பி வீடியோ எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். ஸோ நாளைக்கு இதே மாதிரி வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வருது. அதுக்கு முன்னாடி நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் அடிச்சிருங்க. நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரோம். Until then, tata, bye bye from Appu. Loves Appu. Bye bye.